ஏசி இருக்கு, ஆனா ஹீட்டர் காத்து மாதிரி இருக்கு. இதுதானே ஏசி? பசங்க ஜூஸ் வெளியில வச்சு குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்க. வாஷிங் மிஷின் ஓடுதா இல்ல டான்ஸ் ஆடுதான்னு தெரியல. மைக்ரோவேவ் ஓடுது, கடைசியில தோசை பாப்பா. அப்புறம் தான் வந்தாங்க வேலூர்ல நம்பர் 1 எக்ஸ்பர்ட் அட்பாடி, சங்கரன் பாளையம், முள்ளிப்பாளையம், வேலூர் ஜங்ஷன் எல்லாமே நம்ம பிரான்ச் தான். சர்வீஸ் மட்டும் இல்ல, நம்பிக்கையும் தரும். இன்னைக்கே கால் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு 9003846542. எக்ஸலண்ட் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் சென்டர். நீங்க எங்க இருந்தாலும் நாங்களே வந்து சர்வீஸ் தரோம்.